வடமாகாணத்தில் உள்ள 5 மாவட்டங்களில் மிகவும் தாமதமான அஞ்சல் சேவைகள் நடைபெறும் மாவட்டமாக முல்லைத்தீவு மாவட்டமே அமைகின்றது. வடக்கின் வசந்தம் ஊடாக முல்லைத்தீவுக்கு வழங்கப்பட்ட அஞ்சல் பரிவர்த்தனை வாகனம் கொரோனா இடர்கால பகுதியில் மீண்டும் மீளப் பெற்றுக்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் மாவட்டத்துக்குரிய அஞ்சல் சேவைகள் பேருந்துகள் ஊடாகவே பரிமாறப்படுகின்றது. முல்லைத்தீவுக்கு உள்ளேயே முல்லைத்தீவிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உடையார்கட்டுக்கு ஒரு அஞ்சலை சாதாரண அஞ்சலாகவோ பதிவஞ்சலாகவோ ஏன் விரைவு அஞ்சலாகவோ அனுப்ப என்றாலும் குறைந்தது 3 நாட்கள் எடுக்கும். இலங்கையிலேயே இங்குதான் காணப்படுகின்றது என்று எண்ணுகின்றேன். இதனால் அரச திணைக்களங்களில் இருந்து பல நிறுவன கட்டமைப்புகளில் அஞ்சல் பரிமாற்றம் மீதான நம்பிக்கையினம் முல்லைத்தீவில் கூடிக்கொண்டே செல்லுகின்றது. மாவட்டத்துக்கு குறைந்தது ஒரு வாகனமாவது இருக்கின்ற போது இவ்வாறான தாமத அஞ்சல் சேவை இருக்க வாய்ப்பில்லை. கடந்த காலத்தில் முல்லைத்தீவுக்கென வழங்கப்பட்ட அஞ்சல் பரிவர்த்தனை வாகனத்தை மீண்டும் முல்லைத்தீவுக்கு இவ்வாண்டே வழங்கி அஞ்சல் சேவைகளின் சமத்துவ நிலையை முல்லைத்தீவிலும் உறுதிப்படுத்துவீர்களா என பிரதி அமைச்சர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். මේ අවුරුද්ද අපි ගිය අවුරුද්දේ යලුත් වාහන මිලදී ගැනීම කරා. නමුත් මුලතිව් දිස්ත්‍රික්කය ගැන මට පෞද්ගලිකව මේ අවස්ථාවේ මම දැනුවත් නැහැ. මේ අවුරුද්දෙත් අපි අලුත් වාහන මිලදී ගැනීම කරනවා. මම ඔබතුමාට අද දවස ඇතුළත තැපැල්පතිතුමා සමග සාකච්ඡා කරලා අපිට ඒ වාහනය නැවත ලබා දෙන්න පුළුවන්ද මොකද්ද තියෙන තත්ත්වය කියලා දැනුම් දෙන්න.